மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS Institutions கோவை. முக்கோணம் SVS Sun Oil. SVS என்றும் healthy. ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா. கண் விழித்து பார்த்தபோது கலைந்து வண்ணமே. எனக்கு டைட்டில் கொடுக்குறப்போ அது தண்ணி வந்துச்சு, ஆனால் கொஞ்சம் அடைச்சிட்டேன். யுவன் சார் வந்து சான்ஸ் கொடுக்குறேன்டான்னு சொல்லிட்டோன்னே பூத்திடுச்சு. போனதே இன்று சிதறி போன எனக்கு எஸ்பிபி சார் ரொம்ப பிடிக்கும். ஸோ வளர்த்து அந்த டைம் வந்து நான் ஒரு மாதிரி நர்வஸ் ஆகிட்டு கொஞ்சம் லைட்டாக க்ரை பண்ணிட்டேன். ஸோ க்ரை பண்ணதுனால என்னோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ நான் நினச்ச அவுட்புட் எனக்கு வரல. அண்ணங்களின் இந்த சீசனுக்குள்ளே வர வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் வீசிங்கில். ஸோ எனக்கு அதுதான் பெரிய வரியாக இருந்தேன். நான் எல்லா ஸ்டேஜ்லையுமே இதை சொல்லியிருக்கேன். எவ்ரி வீக் அந்த சைல்டு எப்படி வந்து கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியும். எங்கும் பாடுது காதல் கீதங்களே. எவ்வளோ நாள் ஆச்சு கிருஷாங் அந்த ஃபைனல்ஸ்க்கான ஒரு ப்ரிப்பரேஷனுக்கு எவ்வளோ நாள் எடுத்தீங்க? என்னென்ன சாங்ஸ் பாடணுன்றது யாரோட சாய்ஸு, உங்களோடதா இல்லை த டீம் வாஸ் தேரா? அம்மா வந்து கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் பார்த்து கொடுத்தாங்க. ஸோ ஸ்ரீகாந்த் அண்ணா தான் என்னோடய ட்ரெயினர். ஸ்ரீகாந்த் அண்ணா வந்து அதில் அம்மா கொடுத்த ஆப்ஷன்ஸில் வந்து எது பெஸ்ட்டாக இருக்குன்னு, எனக்கு என்ன பெஸ்ட்டாக இருக்குன்னு ஸ்ரீகாந்த் அண்ணா செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டு அவர்கிட்ட பாடி காமிச்சோன்னே எது பெஸ்ட்டாக இருக்கோ அது போகலான்னு சொன்னார். ஸோ அப்படி டைட்டில் கையில் கொடுத்தோன்னு எப்படி இருந்தது கிருஷாங் குட்டிக்கு? கண்ணீர் மட்டும் தான் வந்தது இல்லை, வார்த்தையே வரல. எனக்கு டைட்டில் கொடுக்குறப்போ அது தண்ணி வந்துருச்சு, ஆனால் கொஞ்சம் அடைச்சிட்டேன். யுவன் சார் வந்து சான்ஸ் கொடுக்குறேன்டான்னு சொல்லிட்டோன்னே பூத்திடுச்சு. எல்லா சிங்கர்ஸ் மாதிரி எடுத்து பாடணுன்ற ஒரு ஆசை. பட் நீங்கள் பர்டிகுலராக எஸ்பிபி சாரை பற்றியே பாடுறீங்க இல்லை? அது கொஞ்சம் டஃப் தானே கிருஷாங்? அது எந்த அளவுக்கு உங்களுக்கு அது இருக்காது? எனக்கு எஸ்பிபி சார் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து சில சாங்ஸ் வந்து டஃப்பாக இருக்கும், சில சாங்ஸ் ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படிதான். பொன்மையில் ஆடுது வெண்பனை தூவது பூமி என்னை சீராட்ட ஆலம் விழுது ஆட அதில் ஆசை ஊஞ்சலாட அண்ணங்களின் ஊர்வலம் சகரு மகபோதவனித சனிரேனி ஸ்வரங்களின் தோரணம் எங்கெங்கும் பாடுது காதல் கீதங்களே. ஸோ நீங்கள் பாடின அந்த ஃபைனல் ஃபினாலே சாங்ஸில் வந்து விச் சாங் வாஸ் லிட்டில் டஃப் ஃபார் யூ? ரெண்டுமே லாங் டைம்னு கிடையாது, பட் கடவுளை மெத்த வித்த மேடை நீடட் லிட்டில் மோர் எஃபர்ட் தென் த ஃபர்ஸ்ட் ஒன். அதாவது கமல் சார் எதிர்க்கோ வந்து நின்று பேசுறது கூட சில பேருக்கு அப்படியே ஒதுரும். எப்படி இருந்தது அந்த ஒரு தருணம் இன் ஃப்ரண்ட் ஆஃப் கமல் சார்? அந்த பாட்டு எப்படி பாடினீங்க கிருஷாங்? ரஹ்மான் சார் வந்து ஆன்லைனில் ஒரு வாட்டி ஜாயின் பண்ணாங்கல்ல சூப்பர் சிங்கரில், அந்த டைம் வந்து நான் ஒரு மாதிரி நர்வஸ் ஆகிட்டு கொஞ்சம் லைட்டாக க்ரை பண்ணிட்டேன். ஸோ க்ரை பண்ணதுனால என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ நான் நினச்ச அவுட்புட் எனக்கு வரல. அது கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது. ஆனால் அந்த நான் அழுத இன்சிடெண்ட்டை நினச்சிட்டு நான் நர்வஸாக ஆகக்கூடாது, நம்ம நர்வஸாக ஆகாமல் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணலாம் அதுக்கு பதிலாக. எனது வீடு எனது வாழ்வு என்று வாழ்வது வாழ்க்கையா, இருக்கும் நாள் சுவருக்குள்ளே வாழ நீ ஒரு கைதியா, தேசம் வேறல்ல தாயும் வேறல்ல ஒன்றுதான், தாயை காப்பதும் நாட்டை காப்பதும் ஒன்றுதான், கடுகு போல் உன் மனம் இருக்கக்கூடாது, கடலை போல் விரிந்ததாய் இருக்கட்டும், உன்னை போல எல்லாரும் என்னோடும் அதில் இன்பத்தை தேடோனும், சாதி மல்லி பூச்சரமே சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசை என்ன ஆசையடி அவ்வளவு ஆசையடி. தேங்க்யூ அக்கா. இல்லை ஆக்சுவலாக உங்களை பேச விடுறதோடு அப்படியே பாடி கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. ஐ திங்க் அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ தான் எனக்கு இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பட் கிருஷாங்னால இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அந்த ஒரிஜினல் சாங்கை வேர்ஷனை வந்து அப்படியே கொண்டு வருது தான். ஸோ ஐ திங்க் இன்னொரு கெட்டப்பில் வந்து நம்ம கிருஷாங் இப்போ பார்க்க போகிறோம். ரெடியா?
பார்த்துடலாமா அந்த கெட்டப்லையும்? பொறுக்கையில் என்னோடு பொறந்தது வளர்ந்தது பாட்டு, நடக்கையில் என்னோடு நடந்தது கலந்தது வீட்டு, இருக்குது கிட்டார் ட்ரம்ஸுகள் ட்ரம்பெட்டு ஃப்ளூட்டு, இவைகளை ஒன்றாக இசைப்பவன் அவன் இங்கு காட்டு, விதவிதமா வகை வகையா சுகம் சுகமா சுரம் படிப்பேன், இமய முதல் குமரி வரை இதயங்களில் இடம் பிடிப்பேன், குயிலின் சங்கேதம் கொக்கு, கிளியின் சங்கேதம் கிக்கி, எனது சங்கேதம் சப்பா, இதுக்கு கிடையாது தாப்பா, குமரி ஆனாலும் கிழவி ஆனாலும் நின்ன காதார கெப்பா, புதுச்சேரி கச்சேரி கஜக பாட்டி ஒன்று புடிச்சு, புது டைகர் ஆச்சாரி போல படிச்சு, பம் சிக்கு பம் சிக்கு பம் ச பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் ச பம். ஓ மை காட். ஓகே, ஸோ கிருஷாங் வந்து ஃபுல் பர்ஃபார்மராகவே மாறி வந்த கெட்டப்பு. அதாவது நம்மளுக்கே தெரியும், விஜய் டிவி சூப்பர் சிங்கர் நம்ம நிறைய எபிசோட்ஸில் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ்க்கும் வந்து அவர் கெட்டப்போட தான் வருவார். ஸோ இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு குட்டி கமல் சார் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பட் எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் மியூசிக் டைரக்டர்னு இருக்கும்ல. ஸோ கிருஷாங்கோட ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் யார்? எம்எஸ்வி சார். அவரோட கம்போசிஷன்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ ஓகே, அவரோடதுல ரொம்ப பிடிச்ச சாங் என்ன உங்களுக்கு? மௌனமே பார்வையா. தேங்க்யூ அக்கா. என்னை விட்டாங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே கிருஷாங் குட்டியை பாட சொல்லி கேட்டுகிட்டே இருப்பேன். பட் இன்னைக்கு கிருஷாங் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சிங்கராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக த கிரெடிட் கோஸ் டு யுவர் பேரண்ட்ஸ் இல்லையா? அம்மாவை கூப்பிட்டுடலாமா? கண்டிப்பா அக்கா. நீங்களே கூப்பிட்டுருங்களேன். அம்மா ப்ளீஸ் கம். மம்மி நானா வைபு ப்ளீஸ் கம். உலகமே வந்து கொண்டாடிட்டு இருக்கு கிருஷாங்னா, நான் சொன்ன மாதிரி தான் த மெயின் சப்போர்ட், ஒரு பில்லராக இருந்திருக்கீங்க த்ரூ அவுட் சூப்பர் சிங்கர் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ சொல்லுங்கள், எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது இன்னைக்கு டைட்டில் அடிச்சிருக்காரு? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனி பேரண்ட்டுக்கு இருக்க மாதிரி அதே மாதிரி ஃபீலிங் தான். ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் கண்டுபிடிக்கல கிருஷாங்கோட டேலண்ட்டை. ஸோ ஸ்கூலில் வந்து கண்டுபிடிச்சி அவன் பாடக்கூடிய பையன் நல்லா பாடுறான் அப்படின்னு ஆனுவல் டேலெலாம் ஒன்று ஒன்றா சான்ஸ் கொடுக்க ஓய் அவன் இப்போ நல்லா பாடுறான் போல் அப்படின்னு அப்போ தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ஸோ அதுக்கப்புறம் சூப்பர் சிங்கர் ஆடிஷன்ஸ்க்கு வந்தோம். அண்ட் இங்கே வந்து அவன் க்ரோத்தை பார்க்கும்போது தான் எங்களுக்கு வந்து இவனுக்குள்ளே இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்றது எங்களுக்கு தெரிய வந்தது. ஸோ அதான் அவன் ஒரு ரவுண்டாக அவன் புஷ் பண்ணி போயிட்டே இருக்கும்போது இன்னும் சேலஞ்சிங்காக எடுக்கலாம் அப்படின்னு ஜட்ஜஸும் ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. அண்ட் மென்டர் ஸ்ரீகாந்த், ஹரிஹரன் அண்ட் பினியா மேம் 2 பேருமே வந்து இன்னும் வேறு மாதிரி சாங்ஸ் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி நல்லா புஷ் பண்ணாங்க. ஸோ 7ல் பார்த்துட்டு இந்த கோவிட் நடந்த போது நான் திரும்ப போகும்போது ஐ ஷுட் பி ஏபிள் டு அவங்களுக்கு ஈக்குவலாக நான் பாடணும் அப்படின்னு சொல்லி 1.5 years ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணான். அண்ட் இந்த சீசன் ரொம்ப காம்படிட்டிவ் சீசன், ஒன் ஆஃப் த மோஸ்ட் காம்படிட்டிவ் சீசன். அண்ட் இன்ஃபேக்ட் அவர் எடுத்த சாங்ஸ் எல்லாமே வந்து ஐ வாஸ் ஈவன் ஆஸ்கிங் எஸ்பிபி சாரோட ஒரு சாங்ஸ் தான் இருக்கும். அண்ட் அதுலேயும் வந்து ரொம்ப டஃப்பான சாங்ஸ் எல்லாம் ஆக்சுவலி சொல்ல போனால் நாங்கள் டஃப் சாங்ஸ்ன்னு கொஞ்சம் தான் மேம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஃப்யூச்சர் ரவுண்ட்ஸ்க்கு வேணுன்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். பட் என்னென்னா இந்த சீசனில் பசங்க காம்படிட்டிவாக பாட நீங்கள் ஒரு பேட்டிலும் சர்வைவ் ஆகணும்னா அந்த மாதிரி எடுக்கணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ த சீசன் புஷ்ட் அஸ் டு a level where we had to take more and more டிஃபிகல்ட் சாங்ஸ். அந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்திருக்கான்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. ஈவன் லாஸ்ட்டாக அந்த சாங் பாடும்போது கூட பார்த்தீங்கன்னா கடவுள் அமைத்து ரொம்ப காஃப் பண்ணிட்டு இருந்தான். ஸோ 2 தடவை அவனுக்கு பஃப் கொடுத்துட்டு தான் பண்ணோம். ஸோ அவன் ஹெல்த்தில் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கான்றது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் நிஜமாவே. ஏன்னா அவன் இந்த சீசனுக்குள்ளே வர வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான் வீசிங்கில். ஸோ எனக்கு அதுதான் பெரிய வரியாக இருந்தேன். நான் எல்லா ஸ்டேஜ்லையுமே இதை சொல்லியிருக்கேன். எவ்ரி வீக் அந்த சைல்டு எப்படி வந்து கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியும், கற்றுக்கிறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பக்கம். எவ்ரி டியூஸ்டே அங்கே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் வாய்ஸ். இந்த லாஸ்ட் பாடும்போது கூட பார்த்தோம் நாங்கள் வென்னிங் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அவன் அந்த பாட்டு பாடி ஆக்சுவலாக பாடும்போதே பார்த்தீங்கன்னா காஃப் பண்ணிட்டே தான் இருந்தான் அப்பப்போ. சித்ராமா எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூ பார்க்கும்போது நிறைய மெடிசன்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் பண்ண கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், அது போயிடும் இல்லை, இட்ஸ் கான். வாட் வுட் யூ லைக் டு டெல்? பிகாஸ் இன்னைக்கு வந்து நிறைய குழந்தைங்க வந்து நிறைய டேலண்டோடு இருக்காங்க. பட் வரத்துக்கான சில விஷயம் தயக்கமாக இருக்கும். பட் அதெல்லாம் பிரேக் பண்ணி இன்னைக்கு ஒரு பேரண்ட்ஸாக நீங்களும் ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க, இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்னும் போது வாட் வுட் யூ லைக் டு டெல்? ஆக்சுவலாக இதுக்கு மியூசிக்லேயே பேக்ரவுண்ட் அதெல்லாம் வேணுன்ற அவசியமே கிடையாது. கிருஷாங்கை பொறுத்தவரை எங்கள் 2 பேருமே மியூசிக் தெரியாது.
ஸோ அவங்களுக்குள்ள இருக்கிறது வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வெளியே வருது. ஸோ நம்ம அதை தைரியமாக எல்லாத்துக்கும் போய் காம்படிஷன் வாட் எவர் இட் மேபி போனால் தான் நம்ம லெவலில் என்னன்றது தெரியும். நாங்களும் அதை பண்ணோம். எங்களுக்கு கிருஷாங் வந்து சூப்பர் சிங்கர் அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது அது ஒரு வேறு லெவலான காம்படிஷன். நம்ம சைல்டு அங்கே அவ்வளோ பண்ணுவானான்னு தெரியலையே, 2 பாட்டு தான் தெரியும், சர்வைவ் ஆவானான்னு ரொம்ப பயந்தோம். ப்ளீஸ் அந்த மாதிரி தயங்காதீங்க. போய் ஒரு ஆடிஷன் அட்டென்ட் பண்ணுறதால எதுவுமே ஆக போகிறதில்ல. ஆமாம். ஸோ கண்டிப்பாக நம்ம எங்கே இருக்கோமோ அங்கேருந்து ஒரு 10 டைம்ஸ் க்ரூ ஆகலாம். ஸோ டெஃபினட்டாக கூட்டிகிட்டு போங்க. ஸோ நம்ம சைல்டுக்குள்ளே இருக்கிற நம்ம இது வந்து சில டைம்ஸ் வெளியே இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தெரியும். நம்ம வீட்லேயே டெய்லி பாடிட்டு இருக்கிறதால நம்மளுக்கு அது ஈஸியாக இருக்கும். பட் வெளியேருந்து பார்க்கும்போது சில பேருக்கு அது இவ்வளோ நல்லா பாடுறான் அப்படி வந்தவன் தான் கிருஷாங். ஸோ எங்களை விட வெளியே இருக்கிறவங்க சொல்லி நாங்கள் வந்தோம். 2 இயர்ஸ் தான் அவனுடைய ஜேர்னியை பார்த்தீங்கன்னா. இதுக்கு முன்னாடி ஒரு காம்படிஷன் தான் போயிருக்கான். அடுத்தது நேராக சூப்பர் சிங்கர் வந்துட்டான். ஸோ அப்படியே ஒரு நீங்கள் வந்து அப்பா அம்மாவுக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணால் என்ன சாங், அதோட நம்ம முடிச்சிடலாம். நீயோ கிளிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு, ஏனோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது, கண்ணே கலைமானே கண்ணிமையில் என்ன கண்டேன் உன்னை நானே. அம்மாக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுச்சு. ஸோ எனக்கு இந்த சாங் ரொம்ப பிடிக்கும். அவன் பாடினா அடிக்கடி நாங்கள் 2 பேரும் பாட வச்சு கேட்போம் இந்த சாங்கு. வா, ஸோ ஸ்வீட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் மேம். இதே மாதிரி என்கரேஜ் பண்ணிகிட்டே இருங்க. டெஃபினெட்லி நான் சொன்ன மாதிரி அடுத்த விஷயம் நிறைய கிருஷாங்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த லிட்டில் ஒன் இஸ் ஆல்சோ கெட்டிங் ரெடி இல்லை? நம்மளும் பாடுறோம்ப்பா. என் கூட பாடுறியா இப்போ? ஆமாம், ஆக்சுவலாக நம்மளுக்கு ஸ்ருதி கொஞ்சம் இப்போ லேட் ஆகுது, பின்னாடி வரட்டும் ஸ்ருதி, அதுக்கப்புறம் ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே டன். பட் எனிவேஸ் தேங்க்யூ மேம். இட்ஸ் அ ப்ளஷர் மீட்டிங் போத் ஆஃப் யூ அண்ட் ஆல் தி பெஸ்ட் கிருஷாங் குட்டி. இன்னும் நிறைய விஷயம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, கண்டிப்பாக. தேங்க்யூ. மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS Institutions கோவை. முக்கோணம் SVS சன் ஆயில். SVS என்றும் healthy. சொல்றியா மாமா, சொல்றியா மாமா.